சளி, இருமல், காய்ச்சல். இந்த கிளைமேட்ல குழந்தைகள்ல இருந்து பெரியவர்கள் வரைக்கும் நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நல்லா தாங்க இருந்தேன். லேசா தலைவலி வந்துச்சா, அப்படியே கண்ணுக்கு மேல வலி இருந்துகிட்டே இருந்துச்சு. பின்மண்டை வலி இருந்துச்சு. தூங்கி எந்திரிச்சேன். எந்திரிக்கும் போதே சிரப் அப்படின்னு சொல்றது நமக்கு ஒரு செடேட்டிவ் ஆக்ஷன் அதுல இருக்கு. ஸோ தூக்கம் வர வச்சு அது கொஞ்சம் இருமலை குறைக்குது. இருந்தாலும் அதனோட சைடு எஃபெக்ட்ஸ் வந்து உயிரை பறிக்கக்கூட குழந்தை மருத்துவம் அப்படின்னே சித்த மருத்துவத்தில் நிறைய மருத்துவ முறைகள் சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், குழந்தைகளுக்கு பல நோய்கள் வராமல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்போது நம்ம உடலில் அந்த ஸ்டாமினா, நோய் எதிர்ப்பு ஆற்றல், ஸோ இதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கும் பேசிக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணலாம். என்னென்ன குடிக்கக்கூடிய மிதமான சூட்டில் டெய்லி நைட்டு கொடுத்துக்கிட்டே வாங்க. தொடர்ந்து ஒரு 2 மாதங்கள் இதை ஃபாலோ பண்ணும்போது திரும்ப நமக்கு அடிக்கடி காய்ச்சலுங்க, சளி, தலைவலி, மூக்குலேருந்து சளி வருது, இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கவே இருக்காது. ஸோ இது வந்து ஸ்டாமினாவை நல்லாவே பூஸ்டப் பண்ணும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, சித்தா ஃபிசிஷியன். சளி, இருமல், காய்ச்சல் இந்த கிளைமேட்டில் குழந்தைகள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் நம்ம எல்லாருமே ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி நல்லா தாங்க இருந்தேன். லேசாக தலைவலி வந்துச்சா, அப்படியே கண்ணுக்கு மேலே வலி இருந்துகிட்டே இருந்துச்சு. பின்மண்டை வலி இருந்துச்சு. தூங்கி எந்திரிச்சேன். எந்திரிக்கும் போதே ஃபீவர். அப்படியே 1 வீக் எனக்கு ஃபீவர் விடவே இல்லைங்க. இப்போது இந்த மாதிரி காய்ச்சல் தான் பரவலாக எல்லாருக்குமே வந்துட்டுருக்கு. இதில் பேசிக்காக இந்த சளி, இருமல், ஸோ சமீபத்தில் கூட நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், இந்த காய்ச்சலுக்காக, சளிக்காக இந்த காஃப் சிரப் நம்ம எல்லாம் பயன்படுத்தி நிறைய குழந்தைகளுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு. ஸோ என்ன ஆச்சுன்னா, இந்த காஃப் சிரப் எல்லாம் இப்போது பேன் பண்ணியிருக்காங்க. எதுக்கு? ஸோ காஃப் சிரப் அப்படின்னு சொல்கிறது நமக்கு ஒரு செடேட்டிவ் ஆக்ஷன் அதில் இருக்குது. ஸோ தூக்கம் வர வச்சு அது கொஞ்சம் இருமலை குறைக்குது. இருந்தாலும் அதனோட சைடு எஃபெக்ட்ஸ் வந்து உயிரை பறிக்கக்கூட அளவுக்கு இருக்குன்னா, நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய மூலிகைகள் எவ்வளோ இருக்குது. நம்ம அஞ்சரை பெட்டியில் இருக்கக்கூடிய விஷயங்களே எக்கச்சக்கமாக இருக்குது இல்லையா? ஸோ அதை நம்ம பயன்படுத்தியே இந்த சளி, இருமல், காய்ச்சலுக்கு ரொம்ப ஈஸியான தீர்வு, முக்கியமாக குழந்தைகளுக்கு. ஸோ இப்போ நம்ம வந்து குழந்தைகளுக்கு கொடுக்கக்கூடிய உணவு தான் சரியான முறையில் நம்ம கொடுக்கறது கிடையாது. எல்லாமே கெமிக்கல்ஸ், ரெடிமேட் ஃபுட். குழந்தைங்க அழறாங்களா, உடனே நம்ம வந்து கடையில் ஏதாவது போய் வாங்கி கொடுத்துட்றோம். ஒரு பேக்கில் இருக்கக்கூடிய ஸ்நாக்ஸாக இருக்கட்டும், சின்னதாக பாட்டில்ஸில் இப்போ நிறைய கூல்ட்ரிங்க்ஸ் ஐட்டம்ஸ்லாம் வந்துருச்சு. ஸோ உடனே அதை வாங்கி கொடுத்துட்றோம். ஸோ உடனே அது என்ன எதுனே பார்க்கறது கிடையாது. ஆடில் பார்த்தோன்னே குழந்தை பிடிச்சி போய் அழறாங்களா, உடனே வாங்கி கொடுத்துரும். எப்படி நம்ம மொபைல் ஃபோன் குழந்தை அழாமல் இருக்கணும், நமக்கு டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும்னு மொபைல் ஃபோன் கொடுத்து ஓரமாக உட்கார வச்சிடறோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்து அவங்களோட ஆரோக்கியத்தோடு நம்ம விளையாடிட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. ஸோ சளி, இருமல் இருந்ததுன்னா நான் சொல்லக்கூடிய இந்த மூலிகைகள் நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஸோ குழந்தை மருத்துவம் அப்படின்னே சித்த மருத்துவத்தில் நிறைய மருத்துவ முறைகள் சித்தர்கள் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை நம்ம ஃபாலோ பண்ணாலே போதும், குழந்தைகளுக்கு பல நோய்கள் வராமல் ஆரோக்கியமாக இருக்க முடியும். அப்போது நம்ம உடலில் அந்த ஸ்டாமினா, நோய் எதிர்ப்பு ஆற்றல், ஸோ இதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரெஸ்பிரேட்டரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வராமல் இருக்கிறதுக்கும் பேசிக்காக நம்ம பயன்படுத்தக்கூடிய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணலாம். என்னென்னன்றதை பார்க்கலாம். நம்பர் 1 என்னென்னா பால். ஸோ குழந்தைகளுக்கு இரவு நேரத்தில் முக்கியமாக பால் கொடுங்க. ஸோ இந்த பாலில் நம்ம என்னென்ன கலந்து கொடுக்க போகிறோம் அப்படின்னா ரொம்ப சிம்பிள். ஒரு 50 கிராம் மிளகு எடுத்துக்கணும். ஸோ 50 கிராம் மிளகு போதும். இந்த மிளகு வந்து நம்ம குழந்தைகளுக்கு நெஞ்சில் சளி சேர்றது, இது அப்படியே வயதானவர்களுக்கும் ஃபாலோ பண்ணலாம், எல்லா வயதில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணலாம். முக்கியமாக இது வந்து குழந்தைகளுக்கான ஒரு டோஸ் நான் சொல்கிறேன். 50 கிராம்ஸ் மிளகு, இது வந்து அதுவே போதுமானது. அதே மாதிரி 20 கிராம் அளவுக்கு சுக்கு எடுத்து வச்சுக்கணும். சுக்கு, மிளகு இது ரெண்டுமே எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி 50 கிராம் அளவுக்கு மஞ்சள் பொடி. இது 3 பொருட்கள், 3 மூலிகைகள். நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, மஞ்சள் பொடி ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கும். மிளகு மட்டும் லேசாக வறுத்து ஃபைன் பவுடராக பண்ணி நல்லா ஜலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. திப்பிலாம் இருக்கக்கூடாது, ஃபைன் பவுடராக இருக்கணும். ஸோ ஜலிச்சு எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி தான் ஃபைன் பவுடராக சுக்கும் நம்ம எடுத்து வச்சு 3 நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். சூடான பால் இருக்குது இல்லைங்களா, நல்லா சூடான பாலில் 1/4 டீஸ்பூன் அளவு இது கலந்துடணும். பால் எவ்வளோ நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்க போகிறோம், மிஞ்சி போனால் ஒரு
50-60 ml கொடுப்போம் நைட்டு தூங்கும்போது. அதுவே அதே அளவு போதும். அதில் ஒரு 1/4 டீஸ்பூன் இந்த பொடியை போட்டு 1/4 டீஸ்பூன் அளவு பனங்கற்கண்டு சேர்த்து கொடுங்க. இல்லைன்னா நாட்டு சர்க்கரை ஓகே. கலந்துட்டு குழந்தைங்கள் குடிக்கக்கூடிய மிதமான சூட்டில் டெய்லி நைட்டு கொடுத்துக்கிட்டே வாங்க. தொடர்ந்து ஒரு 2 மாதங்கள் இதை ஃபாலோ பண்ணும்போது திரும்ப நமக்கு அடிக்கடி காய்ச்சலுங்க, சளி, தலைவலி, மூக்குலேருந்து சளி வருது, இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்கவே இருக்காது. ஸோ இது ஸ்டாமினாவை நல்லாவே பூஸ்டப் பண்ணும். இதுவே அடல்ட்ஸ் நீங்கள் பெரியவர்கள் எடுத்துக்கணும், அப்படியே டபுள் டோஸ் 100 ml பாலில் ஒரு 1/2 டீஸ்பூன் இந்த பொடியை போட்டு குடிச்சிட்டு நைட்டில். ஸோ நைட்டு இருமல் இருந்துக்கிட்டே இருக்கும். அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட் அண்ட் சிம்பிளான மெடிசன் அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு தவறு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஏசி. ஸோ நைட்டு ஃபுல்லாக குழந்தைங்கள ஏசியில் போட்டு தூங்க வச்சிடுறோம். ஸோ டோர்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுவோம். ஸோ நமக்கு நேச்சுரல் ஏர் சர்க்குலேஷனே இல்லாத போது கண்டிப்பாக இன்ஃபெக்ஷன் வரதான் செய்யும். ஒரு பக்கம் கொரட்டை விட்டுட்ருப்போம், இன்னொரு பக்கம் குழந்தைகள் மூச்சு திணறல் வர மாதிரி இரும்பிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அந்த இன்ஃபெக்ஷன் எங்கே போகும்? ஸோ ஏசி அறைகளுக்குள்ளேயே இருந்து அந்த காற்றையே நம்ம சுவாசித்து நிறைய நுரையீரல், சிறுநீரக பிரச்சனை வரதான் செய்யும். ஒருவேளை நீங்கள் ஏசி போட்டிங்கனாலும் லைட்டாக விண்டோஸோ டோர்ஸோ ஏதாவது கொஞ்சம் ஓப்பன் பண்ணி வைங்க. அப்படி இருக்கும்போது தான் நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வராமல் ஆரோக்கியமாக நம்ம குழந்தைகள் வளருவாங்க. அதுக்கப்புறம் வேறு என்ன பண்ணலாம்? உணவு முறையில் எதுவாக இருந்தாலும் சூடாக வீட்டில் குக் பண்ணி நம்ம கொடுக்கறது தான் பெட்டராக இருக்கும். எந்த உணவு நம்ம சமைச்சாலும் கொஞ்சம் மிளகு பொடி சேர்த்து கொடுக்கலாம். இதில் முக்கியமாக பார்த்தோம்னா குழந்தைகளுக்குன்னே இருக்கக்கூடிய ஆடாதோடை மணப்பாகு. ஸோ இந்த மணப்பாகு அப்படின்னு சொல்கிறது ஆடாதோடை நமக்கே தெரியும், நல்ல கசப்பான ஒரு மூலிகை. இந்த சாறு எடுத்து கொஞ்சம் நம்ம அதை இனிப்பு சேர்த்து தேனோடு கலந்து செய்யக்கூடிய மருந்து தான் ஆடாதோடை மணப்பாகு அப்படின்னு சொல்கிறோம். ரெகுலராக இதை குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு வரணும். 5 ml சிரப் மாதிரி, காஃப் சிரப் எப்படி கொடுக்குறீங்களா அதே மாதிரி 5 ml காலையிலையும் இரவும் 2 வேளை குழந்தைகளுக்கு கொடுத்துக்கிட்டே வரும்போது அந்த காய்ச்சல், இருமல், நுரையீரல் பலப்பட ஆரம்பிக்கும். இதில் முக்கியமாக நிறைய பேருக்கு அந்த சைனசைட்டிஸ் இருக்குங்க. எனக்கு அடல்ட்ஸ்க்குமே பெரியவர்களுக்குமே இந்த பிரச்சனை இருக்குது. நம்ம என்ன பண்ணுவோம்? ஈஸியாக சரியாகணும் அப்படின்னா இம்மிடியேட்டாக ஒரு டேப்லெட் போட்டு அதை சப்ரஸ் பண்ணுறோம். அந்த மாதிரி பண்ணாதீங்க. இன்ஃபெக்ஷன் இருந்ததுன்னா இதுக்கு கபசுர குடிநீரோ நிலவேம்பு குடிநீரோ ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடித்தா கூட போதும். அதற்கு அடுத்தது பார்த்தோம்னா சடாமஞ்சில் சூரணம். ஸோ இந்த மெடிசனை வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மழைக்காலமாக இருந்தாலும் பனிக்காலமாக இருந்தாலும் சைனசைட்டிஸ் பிரச்சனை இருக்குது, வீசிங் பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னிங்கன்னா இந்த சடாமஞ்சில் சூரணம் ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசனுங்க. இது என்ன பண்ணுன்னா நமக்கு செடேட்டிவ் எஃபெக்டும் இதில் இருக்குது. அதாவது தூக்கமும் இதில் வர ஆரம்பிச்சிடும். ஸோ நைட்டு நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு 1/2 டீஸ்பூன் சடாமஞ்சில் சூரணம் எடுத்து பால்லையோ இல்லை வெந்நீர்லையோ கலந்து நைட்டு குடிச்சிடணும். பகல் நேரத்துலையும் குடிக்கலாம். அதிகமான இருமல், நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இன்ஃபெக்ஷன் இது சரியாகிறதுக்கு நமக்கு சடாமஞ்சில் பயன்படுது. இப்போ தவறாமல் இந்த சடாமஞ்சில் சூரணத்தை நீங்கள் பயன்படுத்தி பாருங்களேன், நல்ல ரிசல்ட் இருக்கும். ஸோ நுரையீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருந்தாலும், மூச்சு திணறல் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் வேறு ஆப்ஷனே கிடையாதுங்க. ஏசி அறையில் தான் நான் உட்காந்து வேலை பார்த்துட்ருக்கேன், இதுக்கு இடையில நான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வருத்தப்பட்டாலும் கவலை இல்லை. இந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷன், நாட்பட்ட சளி நமக்கு வெளியேறதுக்கு சடாமஞ்சில் பயன்படுது. ரெகுலராக இந்த சடாமஞ்சில் நம்ம பயன்படுத்திகிட்டே வரும்போது சடாமஞ்சில் சூரணம்னு சொல்லுவோம். இதை நம்ம ரெகுலராக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வாங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். நுரையீரல் நமக்கு பலப்பட ஆரம்பிக்கும். இதை தாண்டி நம்ம என்ன பண்ணலாம்? கொஞ்சம் கொஞ்சமாக சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய சில மூலிகைகள் நீங்கள் மருத்துவ ஆலோசனை செஞ்சுட்டு சில மூலிகைகளை நம்ம பயன்படுத்தும் பொழுதும் உடலில் அந்த கபம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறும். உணவு முறையில் பார்த்தா நம்ம மிளகு ரசம் வச்சு சாப்பிடுவோம், திப்பிலி ரசம் வச்சு சாப்பிடுவோம். இதெல்லாம் அடிக்கடி சேர்த்துக்கோங்களேன். உடலில் ஸ்டாமினா நல்லாவே நமக்கு பூஸ்டப் ஆகும். ரெஸ்பிரேட்டரி இன்ஃபெக்ஷன் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிருவீங்க. அந்த அளவுக்கு லங்ஸ் நமக்கு ஸ்ட்ராங்காக ஆகிடும். ஸோ மேலும் சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.